பிரைஸ் எல்லாம். கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையும் கிருபையும் தயவும் மாட்சிமையும் வல்லமையும் இப்போதும் எப்போதும் இன்றைக்கும் என்றைக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உண்டாவதாக. கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நாம் தொடர்ந்து இந்த மாதத்திலும் போன மாதத்திலும் வேதாகம கணக்குகள் என்று சொல்லி பைபிள் இருக்கிற கூட்டல், பெருக்கல், வகுத்தல் கணக்குகளை பார்த்து கொண்டு வந்தோம். அதை ஒழுங்கு கிரமத்தின்படி 1, 2 என்று சொல்லி 1ஆம் எண்ணிலிருந்து ஏறத்தாழ 21 எண் வரைக்கும் நாம் பார்த்துட்டோம். 22 அதை துவங்க வேண்டும். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற திங்கட்கிழமை முதல் நாள் தவறாமல் தினமும் அந்த வேதாகம கணக்குகள் கண்டிப்பா தொடரும். 22ஆம் எண்ணிலிருந்து தொடர்ந்து மற்ற எண்களை, வேதத்தில் இருக்கிற எண்களை நாம் கணக்கு போட்டு பார்க்க போகிறோம். அந்த கணக்கிலே ஆண்டு கற்றுக் கொடுக்கிற வரலாற்று கணக்கும், வாழ்க்கை கணக்கும், சத்திய கணக்கும், மற்ற சூத்திர கூட்டல், பெருக்கல், வகுத்தல் இப்படிப்பட்ட கணக்குகளையும் நாம் வேதத்தின் அடிப்படையிலேயே கற்றுக்கொள்ள போகிறோம். நிறைய கணக்குகளை போல இருக்கிறோம். கடந்து போகட்டும், கர்த்தர் அல்லவே. இன்றைக்கு ஒரு கிருபையுள்ள வசனத்தை, வார்த்தையை வாசிக்கிறேன். ஜெபத்தோடு கவனியுங்கள். யாக்கோபின் புஸ்தகம், யாக்கோபின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். யாக்கோபு 3:3. பாருங்கள், குதிரைகள் நமக்கு கீழ்ப்படியும்படிக்கு அவைகளின் வாய்களில் கடிவாளம் போட்டு அவைகளுடைய முழு சரீரத்தையும் திருப்பி நடத்துகிறோம். திரும்ப வாசிக்கிறேன். யாக்கோபு 3:3. பாருங்கள், குதிரைகள் நமக்கு கீழ்ப்படியும்படிக்கு அவைகளின் வாய்களில் கடிவாளம் போட்டு அவைகளுடைய முழு சரீரத்தையும் திருப்பி நடத்துகிறோம். இந்த யாக்கோபின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசித்தா அங்கு அழகான ஒரு விலங்குடைய பெயரை பார்க்கிறோம். அதுதான் குதிரை என்று சொல்லி. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தேவனுடைய வார்த்தை குதிரைகள். இந்த குதிரைகள் என்றால் என்ன? குதிரைகள் என்பது எப்படிப்பட்டது? குதிரைகளை குறித்த ஒரு சுதந்திர ஆராய்ச்சி கட்டுரையை ஆண்டுடைய கிருபையினாலே நான் படித்தேன். அப்படி படிக்கும் போது தான் அந்த குதிரையை குறித்த நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ள முடிந்தது. அது ஏறத்தாழ நல்ல 65 சென்டிமீட்டருக்கு மேலாக அந்த உடல், நடு உடல் மட்டும் அதிகம் வளரக்கூடியது. அதை தவிர ஒரு குதிரையுடைய அழகு என்பது அதோடைய தலையும் அதோடைய கழுத்தையும் வைத்துதான் குதிரையுடைய அழகு என்பது வர்ணிக்கப்படுகிறது. குதிரை நடக்கிற நடையானது 18 விதமான நடைகளாய் அந்த குதிரையானது 18 விதத்திலே நடக்கக்கூடியதாய் இருக்கிறது. குதிரை ஓடுகிற ஓட்டமானது 33 விதமான இசையின் சத்தத்தை கொடுக்கக்கூடியது. எல்லா குதிரையும் ஒரே போல ஓடாது. எல்லா குதிரையின் ஓட்டமும் ஒரே சத்தம் போலவும் இருக்காது. ஒவ்வொரு குதிரைகளுடைய ஓட்டமும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். அது ஓடும் போது அது கால்களின் சத்தம் வேறு வேறு விதத்தில் இருக்கும். அது ஏறத்தாழ 33 வகையான சத்தத்தை எழுப்பக்கூடியதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த குதிரைகளானது கர்த்தர் நல்லவன், நல்ல திடமான சரீரத்தை உடையது. இந்த திடமான சரீரத்தை குறித்து சொல்லும் போது மிகப்பெரிய ஒரு எந்திரத்துக்கு ஒப்பாகத்தான் குதிரையின் சரீரத்தை சொல்லுகிறார்கள். எப்படி ஒரு எந்திரம் ஓடும் போது ஒன்று எந்திரம் நிற்கும் அல்லது ஓடும், அது கீழே விழாது. அதே போல குதிரை ஒன்று ஓடும் அல்லது நிற்குமே ஒழிய அவ்வளவு சீக்கிரத்தில் குதிரையானது கீழே விழாது. அது மாத்திரமல்ல, இந்த குதிரையை குறித்து நாம் இன்னும் படிக்க வேண்டும் என்று சொன்னால் நிறைய விதமான சம்பவங்கள் இருக்கிறது. வேதத்திலே குதிரைகளை குறித்து தாராளமான சம்பவங்கள் இருக்கு. ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில இருந்து வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகம் வரைக்கும் குதிரைகளை குறித்து நிறைய, எல்லா புஸ்தகத்தில் 66 புத்தகத்துல எனக்கு தெரிந்து 75% புத்தகத்துல குதிரைகளை குறித்து இருக்கிறது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச ஒரே குதிரை என்ன தெரியுமா? குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்படி அல்ல. இந்த குதிரைகளை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வேதத்தை கொஞ்சம் பொறுமையா படிச்சீங்கன்னா போதும்.
ராஜாக்களின் காலத்துல குதிரைகள் இருந்ததை விட குதிரை வீரர்களுடைய கூட்டங்கள் வேதத்தில் அதிகமாயிருந்ததை பார்க்கலாம். உதாரணத்துக்கு 8000 குதிரைகள் ஒரு ராஜ்யத்தில் இருந்தது என்று சொன்னால், நீங்க வேதத்தில் ஏறத்தாழ அதிகபட்சமா குதிரை வீரர்கள் 62,000 குதிரை வீரர்கள் இருந்த கணக்குகளை வேதத்தில் பார்க்கலாம். அப்ப குதிரைகளை விட குதிரை வீரர்கள் அதிகமாக இருந்திருக்கிறார்கள். அப்ப ஒன்று குதிரை வீரர்கள், அடுத்தது சாரதிகள் என்று இருந்திருக்கிறார்கள். குதிரைகளை ஓட்டுகிறவர்கள் குதிரை வீரர்கள், அடுத்தது ரதத்தை ஓட்டுகிறவர்கள் ரத சாரதிகள். இப்படி குதிரையை குறித்து சொல்லணும் அப்படின்னாக்கா நிறைய காரியம் சொல்லிக்கொண்டே போகலாம். பொதுவா எல்லா பிரசங்கிமார்களும் ஊழியர்களும் சொல்லுவது என்ன? குதிரையானது கடிவாளம் போடப்பட்டிருக்கும், அது கண்ணு நேரா நோக்கணும், அந்த கடிவாளத்து ஒரு பகுதி வாயில மாட்டியிருக்கும், ரொம்ப அசைப்படக்கூடாது, ரொம்ப திங்கக்கூடாது, கண்டதையும் திங்கக்கூடாது. இதெல்லாம் எப்போது காலாகாலமா கேட்கிறோம். இப்படிப்பட்ட பாரம்பரிய சத்தியத்தையும் பாரம்பரிய உபதேசத்தையும் பாரம்பரிய வார்த்தைகளை நம்ம கேளாதபடிக்கு இன்றைக்கு சில முக்கியமான அதே சமயத்துல வித்தியாசமான 1-2 குதிரைகளை குறித்து நாம் பார்ப்பதற்கு தேவன் உதவி செய்வாரா? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அப்படியானால் இந்த கிருபையுள்ள அந்த பல விசேஷ குதிரைகள்ல ஒரு குதிரை முதலாவது வாசிக்கிறேன். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 26வது வசனம். 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 26வது வசனம் வாசிக்கிறேன். ஜெபத்தோடு கவனிங்கள். சாலமோனுக்கு 4000 ரத குதிரை லாயங்களும் 12,000 குதிரை வீரர்களும் இருந்தார்கள். கர்த்தர் நல்லவன். சோதரம், அங்கு ரத குதிரையும் இருந்ததாக பார்க்கிறோம். ஆம், இங்கே நாம் பார்க்கிற முதலாவது குதிரை ரத குதிரை. எனக்கன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த ரத குதிரை என்றால் என்ன? இந்த ரத குதிரை என்பது எதை குறிக்கிறதா இருக்கிறது? கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவர். தேவனுடைய நாமத்துக்கு மகிமையும் தயவும் கிருபையும் உண்டாவதாக. இந்த ரத குதிரையை குறித்து பார்க்கும்போது அந்த நாட்களில் பலவிதமான சோதரம் ரதங்கள் இருந்தது. நல்ல 6-8 குதிரைகள் பூட்டின ரதங்கள் இருந்தது. 12 குதிரைகள் பூட்டின குதிரைகள் இருந்தது. 12 குதிரைகள் பூட்டின ரதம் இருந்தது. அது மாத்திரமல்ல, ரொம்ப வேகமாய் போகக்கூடிய சோதரம், அப்படிப்பட்ட சோதர குதிரை ரதங்கள் இருந்தது. அதுல 2 பேர் 3 பேர் போகக்கூடிய ரதங்கள் இருந்தது. ராஜா மட்டும் போகக்கூடிய அந்த ரதங்களும் இருந்தது. கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே. அப்ப எனக்கன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த ரத குதிரை என்பது நம்முடைய வாழ்க்கையில சோதரம், மன்னிக்க ஒரு நிமிடம். சோதர், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ரத குதிரை எதை காண்பிக்கிறதா இருக்கிறது? நான் வாசிக்கிற வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை 2 ராஜாக்களின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனம். 2 ராஜாக்கள் 7:14. அப்படியே 2 ரத குதிரைகளை கொண்டு வந்தார்கள். ராஜா போய் வாருங்கள் என்று சொல்லி சீரியரின் இராணுவத்தை தொடர்ந்து போகும்படி அனுப்பினார். இங்கு நாம் முதலாவது பார்த்தோம் 1 ராஜாக்கள் 4:26 ரத குதிரை என்று பார்த்தோம். இந்த ரத குதிரை என்பது கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அது எதை குறிக்கிறது? அனுப்பப்படுகிறதை காண்பிக்கிறது. அனுப்பப்படுகிறது. அந்த வார்த்தை 2 ராஜாக்கள் 7:14 ரொம்ப அழகா சொல்லுது. ராஜா போய் வாருங்கள் என்று சொல்லி சீரியரின் இராணுவத்தை தொடர்ந்து போகும்படி அனுப்பி. அப்போ இந்த ரத குதிரை என்பது அனுப்பப்படுகிற குதிரை. ராஜா ஏறி போகிறது மாத்திரமல்ல, ராஜா போக வேண்டிய இடத்துக்கு, ராஜா செய்ய வேண்டிய வேலைக்கு ராஜாவின் நிமித்தமாய் அனுப்பப்படுகிற குதிரை. அப்போ அதுவும் எங்கு அனுப்புகிறான் பாருங்க, சோதரம், இராணுவத்துக்கு. கர்த்தர் நல்லவன். சீரியரின் இராணுவத்தை தொடர்ந்து தொடர்ந்து போகும்படி அனுப்பி வைக்கிறான்.
அப்போ இந்த கடைசி காலத்துல இந்த அனுப்பப்படுதல் எதை குறிக்கிறது? தேவனாகிய கர்த்தர் நம்மை ரட்சித்தா, தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ரத்தத்தினால் நம்மை கழுவினார். நம்மை ரட்சித்து தம்முடைய ரத்தத்தினால் கழுவின ஆண்டவர் இந்த கடைசி காலத்துல அவருக்காக புறப்பட்டு போகிறவர்களாய் ஆண்டவர் நம்மை அனுப்புவதற்கு சித்தமாயிருக்கிறார். இப்போது இருக்கிற நிறைய பேருக்கு தெரியுமோ இல்லையோ தெரியல. நான் இள வயதுல இருக்கும் போது கர்த்தர் என்னை ரட்சித்து நான் ஆண்டவருக்குள்ள வந்து ரொம்ப தீவிரமா வளர்ந்து வந்த நாட்கள், என்னுடைய இளம் பருவத்துல நடக்கிற பெரும்பாலான கூட்டத்தை பார்த்தீங்கன்னா, எந்த கூட்டம் நடந்தாலும் எந்த விஷயம் கன்வென்ஷன் நடந்தாலும் முடிவில் ஆண்டவருக்காக போகிறவர்கள் யார், கர்த்தருக்காக சுவிசேஷம் போக ஒப்பு கொடுக்கிறவர்கள் யார், தேவனுக்கு ஊழியம் செய்ய அர்ப்பணிக்கிறவர்கள் யார், கைகளை உயர்த்துங்கள் என்று சொல்லி அவங்கள தனியா கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அபிஷேக கூட்டத்தை நடத்தி அவங்க தலைமையில கைய வச்சு அந்த நேரத்துல அந்த கை வைக்கப்பட்டவங்க ஆவில நிரம்பி துள்ளி குதிச்சு உடனே அங்கே அந்நிய பாஷை பேசி அதுல சில தரிசனம் பார்த்து சொல்லி அதுல அவங்க ஆவில நிரம்பி 2 மணி நேரம் 4 மணி நேரம் மறுபடியும் அடுத்த கூட்டம் சாயங்காலம் ஆரம்பிக்கிற வரைக்கும் அந்நிய பாஷை பேசிட்டு விழுந்து கிடப்பாங்க. அப்படியெல்லாம் பெற்று கடைசியில அவங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களை கொஞ்ச நாள் கூட வச்சிருந்து அப்புறம் ஊழியத்துக்கு அனுப்பி எங்கேயாவது ஊழியம் செய்ய வைப்பாங்க. ஒரு காலத்துல இப்படிதான் கூட்டங்கள்ல சுதந்திர ஊழிய அழைப்புகள் இருந்தது. அந்த அழைப்பு கொடுக்கப்பட்ட போது ஜனங்களும் வாலிபர்களும் வாலிப பிள்ளைகளும் திருமணமானவர்களும் கூட அழுது கதறி வந்தாங்க. அப்புறம் ஊழியத்துக்கு போகணும்னு சொன்ன உடனே அவங்க படிப்பை விட்டுட்டு செய்யற தொழிலை விட்டுட்டு பார்த்துட்டு இருக்கிற அரசாங்க வேலையை விட்டுட்டு ஆண்டவருக்காக போகிறேன், ஆண்டவர் போக சொல்லுகிறார் சொல்லி எல்லாவற்றையும் முற்றும் துறந்த முனிவர் என்பதை போல எல்லாவற்றையும் விட்டுட்டு போன காலம் ஒன்று இருந்தது. கர்த்தர் நல்லவர். ஆனா இன்றைக்கு இப்படி ரத குதிரையாக ரதத்தை இழுக்கிற குதிரையாக தேவனுடைய சித்தம் என்னும் ரதத்தை இழுத்து கொண்டு போகிற குதிரையாக அனுப்புகிறவர்களும் இல்லை, அனுப்பினால் போகிறவர்களும் இல்லை. இங்க அதுதான் பிரச்சனை. அனுப்புகிறவர்களும் இல்லை, அனுப்பினால் போகிறவர்களும் இல்லை. இப்போ அது அப்படியே மங்கி போய்விட்டு. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் பேசுகிறார், நீங்கள் ஒவ்வொருவருமே ரத குதிரையாய் மாற வேண்டும். குடும்பத்தை பார்க்கிறது தப்பு கிடையாது, பிள்ளைகளை வளர்க்கிறது தப்பு கிடையாது, சாட்சியா இருப்பது தப்பு கிடையாது, சபைக்கு விசுவாசியா இருக்கிறது தப்பு கிடையாது, ஊழியக்காரர் பிரியமானக்கு தப்பு கிடையாது. ஆனா ரத குதிரையா பாரத்தை இழுக்கிறவங்களா, பாரத்தை சுமக்கிறவங்களா, ஒரு ஊழியத்தை முன்னெடுத்து போறவங்களா, ஊழியத்தை சுமந்து கொண்டு போகிறவங்களா ஒரு ரத குதிரையாய் மாற வேண்டும். அப்போதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. சாலமோன் காலத்திலே ரத குதிரைகள் உருவாக்கப்பட்டது. பின்னாட்களில் அந்த ரத குதிரைகள் அனுப்பி வைக்கப்பட்டது. இப்ப நம்ம ஊழியத்துல நம்ம செய்யற ஊழியத்துல பிரதானமான 2 ஊழியம் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா விதமான கிட்டத்தட்ட 12, 13 முதல் 14 விதமான கூட்டங்களை நடத்திட்டு இருக்கோம். எல்லாமே ஜெப ஊழியம் தான், எல்லாமே ஜெபம் சார்ந்து நூதனமான வித்தியாசமான முறையில எப்ப பார்த்தாலும் ஜெபம் வைக்கிறோம். நாளைக்கு காலையில 3 மணிக்கு ஆரம்பிக்கிற ஜெபம் ஞாயிற்றுக்கிழமை காலையில 5 மணிக்கு முடியும் போகுது. 5 மணி முடிஞ்ச உடனே திரும்ப சோத்துறோம், ஆராதனை ஆரம்பிக்க போகுது. அப்போ ஒண்ணு ஜெப ஊழியத்தை நம்ம ஊழியம் போயிட்டு, 2வது என்ன பண்றோம், எல்லாரையும் ஊழியம் செய்ய வைக்கிறோம், எல்லாரையும் செய்தி கொடுக்க வைக்கிறோம், எல்லாரையும் வார்த்தையை பேச வைக்கிறோம். இதுக்கு ஒரே காரணம் என்ன, ஒரு ஊழியக்காரன் ஒருவனாய் வண்டியை இழுக்க கூடாது. ஆரம்பத்தில் SSK அல்லது சாமுவேல் என்கிற ஒத்த குதிரை இருந்தா அது சீக்கிரம் ரத குதிரையா மாறணும். ரத குதிரைனால அங்க கிட்டத்தட்ட அந்த ரதத்துல பல குதிரைகள் பூண்டு இருக்கணும். சிவப்பு குதிரை இருக்கணும், புள்ளி குதிரை இருக்கணும், வெள்ளை குதிரை இருக்கணும், சாம்பல் குதிரை இருக்கணும்.
அப்போ ஒரு குதிரை இழுத்தா ரதம் ஓடுறது பெரிய ரொம்ப கஷ்டம். ஆனா குதிரைகள் சேர்ந்து இழுத்தா ரதம் வேகமா ஓடும். அப்ப நம்ம ஊழியமே எல்லாரையும் ஊழியம் செய்ய வைக்கிறது. ஆனால் செய்ய வைக்கிற ஒண்ணு, செய்யறாங்க ஒண்ணு. ஆனா சொல்லாத போது செய்றீங்களா? தூண்டாத போது செய்றீங்களா? யாராவது செய்ய வைக்காத போது செய்றீங்களா? ஒரு முறை உங்கள் அனுப்பின பின்பு வாழ்நாள் முழுவதும் கர்த்தருக்காக ரத குதிரையாய் போய்கொண்டிருக்கிறீர்களா என்பதை கவனி. நம்ம ஊழியத்துல சில செய்யற ஊழியம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். சிலருக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, உங்கள்கிட்ட இருக்க எல்லா ஊழியக்காரும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க, ரொம்ப கரெக்டா நல்ல மினிஸ்ட்ரி பண்றாங்க, ரொம்ப எக்ஸலண்டா நல்ல பைபிள் நாலேஜ் இருக்காங்க. அதெல்லாம் உண்மை. ஆனா அந்த ஊழியம் செய்கிறவருடைய தனிப்பட்ட ஜீவியம் எனக்கு தெரியும். நம்ம ஊழியத்துல ஒரு பிரதானி, கண்காணின்னு சொல்ல முடியாது, ஒரு பிரதானி ஒரு பகுதி நேரம் ஊழியத்துக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பலவீனப்பட்டோம். அவங்க பகல்ல எந்திரிக்கிறதே கிட்டத்தட்ட 11 மணிக்கு மேலதான் எந்திரிப்பாங்க. ஓசத்துல உடம்புல பலவிதமான வியாதிகள், பலவிதமான தாக்குதல், பலவிதமான போராட்டம். ஆனா அதுக்கு மத்தியில அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை தினம் கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. சரியா பண்ணிட்டு இருக்காங்க. அதை தவிர அவங்களுக்கு அந்த பலவீனத்துக்கு மத்தியில மற்ற சில எல்லா கூட்டத்துல பங்கு பெறாங்க. அதை தவிர இன்னும் சில ஊழியத்தை தலையிட்டு அதையும் செய்யறாங்க. அதே போல ரொம்ப வயதானவர்கள், வயதுக்கு மிஞ்சினாலும் அவங்க அதை செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் தனக்கு ஒரு வேலை, பலதரப்பட்ட வேலை உண்டு. அது எல்லாத்துக்கும் மத்தியில இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே சந்தோஷம். என்ன சந்தோஷம்னா, இப்படிப்பட்ட அற்புதமான குதிரைகளை ஆண்டவர் நம்ம ஊழியத்தில் வைத்திருக்கிறார். இந்த நல்ல ரத குதிரைகளை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த ரதத்தை கொண்டு போய் ராஜ்யத்தில் சேர்க்க வேண்டியது ஒண்ணுதான் என்னுடைய கடமை. அதற்காகத்தான் இவ்வளவு பிரயாசம். ஆனபடியினால் இந்த தேவ வார்த்தையை கேட்கிற நீங்கள் உங்க வாழ்க்கையிலே, ஓ கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, முதலாவது நல்ல சுதந்திரம் ரத குதிரையாய் மாறுங்கள். அது ரொம்ப முக்கியம். இரண்டாவதாக இன்னொரு குதிரையை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். எரேமியா தீர்க்கதரிசனத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 6வது வசனம். எரேமியா 8:6 வாசிக்கிறேன். ஜெபத்தோடு கவனிங்கள். நான் கவனித்து கேட்டேன், அவர்கள் யதார்த்தம் பேசவில்லை. என்ன செய்தேன் என்று சொல்லி தன் பொல்லாப்பின் நிமித்தம் மனஸ்தாபப்படுகிற ஒருவனும் இல்லை. யுத்தத்துக்குள் பாய்கிற குதிரையை போல அவரவர்கள் வேகமாய் ஓடி போனார்கள். இங்கு இரண்டாவது ஒரு குதிரையை பார்க்கிறோம். பாய்கிற குதிரை. கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே. பாய்கிற குதிரையா இருக்கிறார்கள். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. எனக்கன்பான தேவ பிள்ளைகளை, அந்த பாய்கிற குதிரையை போல இன்னைக்கு சிலர் சுதந்திரம் மெதுவாய் நடக்கிறவர்கள், எந்த உற்சாகம் இல்லாமல் நடக்கிறவர்கள், தீவிரமில்லாமல் போகிறவர்கள், நிதானம் என்ற பெயரிலே தனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை இழந்து போய்கொண்டிருக்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்களாய் அல்ல. நாம் இருக்கிற காலம் கடைசி காலம். நாம் இருக்கிற நாட்கள் ரொம்ப கொடிய நாட்கள். இந்த நாட்களிலே நாம் சுதந்திரம் நடந்து கொண்டிருக்கிறவர்களாய் அல்ல, பாய்கிற குதிரையாக மாற வேண்டும். குதிரை மட்டும் பாய்வது கிடையாது, கழுகு கூட பாயக்கூடியது என்றுதான் பைபிள் சொல்லுது. கழுகு கூட பாயக்கூடியதான். யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுது. யோபு 9:26, இறையின் மேல் பாய்கிற கழுகை போலவும் கடந்து போகிறது. அல்லேலூயா. அப்போ பாய்கிற கழுகு, பாய்கிற குதிரை. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பாய்கிற அனுபவம் எதை காண்பிக்கிறது? தேவனுக்காக துரிதப்படுவது, தேவனுக்காக வேகப்படுவது. நீங்க எஸ்தர் புஸ்தகத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா, முதல் ஒரு உத்தரவு அந்த 127 தேசத்துக்கு போகுது. அந்த உத்தரவு போகும்போது கழுதைகள் மேலும், கோவேறு கழுதைகள் மேலும், ஒட்டகங்கள் மேலும் போகுது, குதிரைகள் மேலேயும் போகுது. ஆனா இரண்டாவது ஒரு உத்தரவு போகுது.
அப்படி போகும்போது அது வேகமான குதிரைகள் மேலும், வேகமான ஒட்டகங்கள் மேலும், வேகமான கழுதைகள் மேலும் தீவிரமாய் புறப்பட்டு போகிறது. அப்படி எங்கெல்லாம் அந்த வேகமான கழுதைகள், வேகமான குதிரைகள், வேகமான ஒட்டகங்கள் மூலமாக அந்த செய்தி எங்கெல்லாம் போனதோ அங்கெல்லாம் புசிப்பும் குடிப்பும் மகிழ்ச்சியும் பெருவெள்ளமும் உண்டானது. ஏனென்றால் எஸ்தர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, ஓ சத்துருக்கள் யூதர்களை மேற்கொள்ளலாம் என்று நினைத்திருந்த நாளில் தாமே ஓ யூதர்கள் சத்துருக்களை மேற்கொண்டார்கள், காரியம் மாறுதலாய் முடிந்தது. அல்லேலூயா. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒரு பாய்கிற குதிரையாய் இருக்க வேண்டும். ஓ பாய்ந்து யுத்தத்திலே சத்துருக்களை ஜெயிக்கிற குதிரையா இருக்க வேண்டும். ஓ சுத்திர குதிரை மட்டும்தான் பாயணும் கிடையாது. நான் சொன்ன கழுகும் பாயக்கூடியது. சரி, கழுகு உயர பறக்கக்கூடியது பாயக்கூடியது. பைபிள் சொல்லுது குதிரை பாயிறது மாதிரியே கழுகு பாயிறது மாதிரியே ஆடும் பாயக்கூடியதான். ஆற்றிலேயே பாயக்கூடிய ஆடு இருக்குது. தானியேலின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, தானியேல் 8:4, அந்த ஆட்டுக்கடா மேற்கும் வடக்கும் தெற்கும் பாய்கிறதை கண்டேன். இது ஒருவேளை கடைசி காலத்தை குறித்து சொல்லுவதா இருக்கலாம். ஆனா இன்றைக்கு காரியத்தின் கடைத்தொகை என்ன? ஒரு ஆட்டுக்கடாவே பாயுது அப்படின்னா ஆண்டவர் உங்களை அழகான குதிரையா உருவாக்கி இருக்காரு, கழுத்துல மணிக்கட்டின குதிரையா உருவாக்கி இருக்காரு, நல்ல சிகப்பு குதிரையா உருவாக்கி இருக்காரு, வெளிப்படுத்தல் சொல்ல மாதிரி புள்ளி புள்ளி குதிரையா உருவாக்கி இருக்காரு. உங்களை நல்ல குதிரைய போல கர்த்தர் வச்சிருக்க. நீங்க பாயமும் இல்லை, தாபமும் இல்லை. ஓ இன்னும் சோர்ந்து போயிருக்கீங்க, விடாய்த்து போயிருக்கீங்க, பழைய கதையை பேசிட்டு இருக்கீங்க, முடிஞ்சு போனதை சிந்திச்சிட்டு இருக்கீங்க, அதையே போராட்டமா சொல்லிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பழங்கதை பேசுகிற கிழவிகளின் கட்டுக்கதை. பழங்கதைகளுக்கு பேர் கிழவிகளின் கட்டுக்கதை. அந்த கட்டுக்கதையெல்லாம் விட்டு ஓரம் தள்ளுங்க. ஓ நடந்து முடிஞ்சதை யோசிச்சு இருக்காதீங்க. ஓ சொத்து நடந்து தீர்ந்ததை குறித்து பெருசா எண்ணாதீங்க. அதை விடுங்க, அதை விட்டு வெளியே வாங்க. இன்னைக்கு கர்த்தருடைய ஒரு அபிஷேகம், ஒரு கிருபை உங்களை நிரப்ப விரும்புது. உங்களுக்கு வயசாகி 74 வயசா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வயசுலயும் உங்களை ஒரு பாயிர குதிரையா கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். வெறும் 44 வயசா இருக்கலாம், கவலையே வேண்டாம். உங்களையும் பாய்கிற குதிரையாய் ஆண்டவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையும் கிருபையும் தயவும் உண்டாவதாக. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பாய்கிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருந்தா என்ன நடக்கும்? பாய்கிற குதிரையை போல நம்ம மாறிட்ட என்ன நடக்கும்? எசேக்கியேல் புஸ்தகம் 47ஆம் அதிகாரம் 12வது வசனம், எசேக்கியேல் 47:12 சொல்லுகிறது. வாசிக்கிற ஒரு பகுதியை, அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்தத்துக்கும் ஆனவை. பாய்கிற தண்ணீர், ஓ இந்த பாய்கிற அனுபவம் இருந்தா மாதந்தோறும் புது கனிகள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க விடாய்த்து போய், தளர்ந்து போய், சோர்ந்து போய், புலம்பிக் கொண்டு, கண்ணீர் விட்டு கொண்டு, அழுது கொண்டு இருக்கிற அந்த அனுபவத்தெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருக்காக புறப்பட ஆரம்பிச்சுட்டீங்க, தீவிரப்பட ஆரம்பிச்சுட்டீங்க, பாய்ந்து ஊழியம் செய்ய ஆரம்பிச்சுட்டீங்க, பாய்ந்து கூட்டம் நடத்த ஆரம்பிச்சுட்டீங்கன்னா, ஓ இந்த எசேக்கியேல் 47:12 சொல்றபடியே உங்க மூலமா மாதந்தோறும் புது கனிகளை கர்த்தர் கொடுக்க வைப்பார். புது ஆத்துமாக்கள் வருவார்கள், வீட்டிலே புது நன்மைகள் நடக்கும், புது செய்திகள் வரும், புது கிருபைகள் உண்டாகும், புதிய அனுபவங்கள் ஏற்படும். தேவன் செய்கிற காரியம் அனைத்தும் புதிதாய் மாறும். கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே. எனக்கன்பானவர்களே, முதலாவது பார்த்தோம் ரத குதிரை.
தேவனுக்கு மகிமையும் கிருபையும் தயவும் உண்டாவதாக. இரண்டாவது பார்த்தோம் பாய்கிற குதிரை. மூன்றாவதாக இன்னொரு குதிரையை நான் உங்களுக்கு காண்பிக்கும்படி விரும்புகிறேன். அந்த மூன்றாவது குதிரை என்ன? எஸ்தர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். எஸ்தர் 6:8 வாசிக்கிறேன், ஜெபத்தோடு கவனியுங்கள். ராஜா உடுத்திக் கொள்ளுகிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜ முடியும் கொண்டு வரப்பட வேண்டும். ஆமென். இங்கு பார்க்கிறோம் மூன்றாவது ஒரு குதிரை. என்ன குதிரை இது? நல்ல ராஜா ஏறுகிற குதிரை. தேவனுக்கு மகிமை உண்டாவது. ராஜா ஏறுகிற குதிரை. கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாம். அப்போ குதிரையிலேயே மற்றவங்க ஏறுகிற குதிரை என்பது ஒன்று இருக்கிறது, ராஜா ஏறுகிற குதிரை என்கிறது ஒன்று இருக்கு. அப்ப ராஜா ஏறுகிற குதிரைக்கும் மற்ற குதிரைக்கு என்னையா வித்தியாசம் அப்படின்னா, இந்த ராஜா ஏறுகிற குதிரையுடைய வளர்ப்பே தனி. இந்த ராஜா ஏறுகிற குதிரையுடைய அனுபவமே தனி. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ராஜா ஏறுகிற குதிரையை குறித்து பைபிள் என்ன சொல்லுது? அந்த எஸ்தர் 6:8 சொல்லுகிறது, ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜ முடியும். அல்லேலூயா. இந்த குதிரையில ஏறுறவங்களுக்கு என்ன கிடைக்கும்? ராஜ முடி. அப்படின்னா ராஜாதி ராஜாவுடைய தலையிலே சூட்டப்படுகிற அந்த விலையேறப்பெற்ற கிரீடம், விசேஷித்த கிரீடம், அந்த மகிமையின் கிரீடம். அந்த ராஜா ஏறுகிற குதிரையிலே நாம் ஏற வேண்டும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அதுதான் பைபிள்ல இருக்குது, ராஜா ஏறுகிற குதிரைன்னு இருக்குது. ராஜா ஏறுற குதிரையில நம்மளை ஏற விடுவாங்களா? ராஜா ஏறுற குதிரையில நம்ம ஏற முடியுமா நீங்க கேட்கலாம். அதுக்கு நான் பதில் சொல்லுவதை விட என் வேதமே பதில் சொல்லுது. அதைத்தான் எஸ்தர் 6:8 பார்க்கிறோம். அங்கு அகாஸ்வேரு ராஜா அவன் ஏறுறதுக்கு ஒரு விசேஷித்த குதிரை. அது ஜாம்பவான் குதிரை, உயரமான குதிரை, நல்ல அழகு வாய்ந்த குதிரை, விசேஷித்த போஜனத்தினால் திருப்தியாக்கப்பட்ட குதிரை. அந்த குதிரை ராஜாவை தவிர வேறு ஒருவராலும் ஏறக்கூடாது, ஏற முடியாது. ஆனா அந்த ராஜ குதிரையில் இங்க இப்ப யார் ஏறானாக்கா? மொர்தெகாய் ஏற. மொர்தெகாய் யாரு? பரிசுத்தவானா கிடையாது. மொர்தெகாய் யாரு? மந்திரியா கிடையாது. மொர்தெகாய் யாரு? பணக்காரனா கிடையாது. மொர்தெகாய் யாரு? நல்ல செல்வந்தனா கிடையாது. இந்த மொர்தெகாய் யூதர்களில் இருக்கிற கூட்டத்துல அவனும் ஒரு சாதாரண மனுஷன். இந்த மொர்தெகாய் அரண்மனை வாசலுக்கு வெளியிலே உட்கார்ந்து இருந்தவன். இந்த மொர்தெகாய் அந்த காவலாளிகள் போறது வர்றதுமான வழியில இருந்தவன். நீங்க எஸ்தர் புஸ்தகத்தை நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா ஒரு கட்டம் வரும்போது இவன் வீதியில போய் உட்கார்ந்துகிட்டு வஸ்திரத்தை கிழிச்சுக்கிட்டு சாம்பலை மேல போட்டுக்கிட்டு மார்பிலும் வயிற்றிலும் அடித்துக் கொள்ளுகிறவனா இருக்கிறான் இந்த மொர்தெகாய். அப்ப வீதினா தெருவுல உட்கார்ந்து இருந்தவன், தெருவுல கடந்தவன் தான் இந்த மொர்தெகாய். அப்ப தெருவுல உட்கார்ந்திருந்த மொர்தெகாயை ஆண்டவர் தொட்ட போது அவனுக்கு மூலமாக ராஜாவின் பாதுகாப்புக்கு செய்தி சொல்ல வச்சு அந்த செய்தி மூலமாக மொர்தெகாயின் பேர் ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டு அது ராஜாவுக்கு வாசிக்கப்பட்டு மொர்தெகாய் அழைத்த போது தெருவுல உட்கார்ந்துட்டு இருந்த வாசல்ல உட்கார்ந்து இருந்த மொர்தெகாய் இப்ப எங்க ஏறானக்கா? ராஜாவின் குதிரையில் ஏறுகிறான். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ராஜாவின் குதிரையில நம்ம ஏற முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா ஏற முடியும்.
அப்போஸ்தலர் நடபடிகள் 8ஆம் அதிகாரத்திலே கெந்தாகே என்கிற ஒரு மந்திரிக்கு, ஓசன் என்பவளுக்கு மந்திரியா இருந்த ஒரு மனுஷன், அவர் ரதத்துல வனாந்தரத்துல போயிட்டு இருக்கான். அப்போ ஆவியானவர் சொன்னா, நீ ஓடி போய் அந்த ரதத்திலே சேர்ந்து கொள். உடனே பிலிப்பு ஓடி போறான். அந்த கெந்தாகே என்பவருடைய மந்திரி போயிட்டு இருக்கான். அங்க ஏசாயாவின் புத்தகத்தை வாசிக்கிறான். அதற்கு பிலிப்பு பதில் சொல்றான். மேலே ஏறும் சொன்ன உடனே ஏறி மந்திரிக்கு சரிக்கு சமமா பிலிப்பு உட்கார்ந்தான். பிலிப்பு யாரு? ஓ, கர்த்தர் நல்லவன், அவன் கிராம ஊழியை செய்கிறவன். பிலிப்பு யாரு? அசுத்தாவிகளை துரத்துகிறவன். பிலிப்பு யாரு? 4 பொம்பளை பிள்ளைகளுக்கு தகப்பன். பிலிப்பு யாரு? பிசாசுகளை விரட்டுகிறவன். இப்படிப்பட்டவனா இருந்தவன் இப்ப மந்திரிக்கு பக்கத்துல சரிக்கு சரியா உட்கார கர்த்தர் அனுமதிச்சார்னா, நான் சொல்றேன், இந்த செய்தியை கேட்கிற உங்களையும் என்னையும் நம்மையும் கூட ஆண்டவர் ராஜாவின் குதிரையிலே ஏற பண்ணுவதற்கு வல்லவராயிருக்கிறார். அவர் தன் ஸ்தானத்தை விட்டு கொடுக்க என்றைக்கும் ஆயத்தம். ஆனா நம்ம தான், எனக்கு தகுதி கிடையாது, எனக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது, எனக்கு அந்த அளவுக்கு அது தேவையில்லை, நான் பெருமையை விரும்ப மாட்டேன், எனக்கு ரொம்ப உயர்வு வேண்டாம், நான் கீழேயே இருந்துக்கிறேன், ஓ தாழ்மையாவே நடந்துக்கிறேன்னு சொல்லி நிறைய விதண்டாவாதம் பேசி நம்முடைய கிடைக்கிற கிருபையின் ஆசீர்வாதங்களை இழந்துடும். இன்னைக்கு சொல்றேன், முதலாவது உங்களை ரத குதிரையாய் கர்த்தர் மாற்றுகிறார். 2வது உங்களை கர்த்தர் பாய்கிற குதிரையாய் மாற்றுகிறார். 3வது உங்களை ராஜாவின் குதிரையிலேயே கர்த்தர் ஏறவும் பண்ணுகிறார். இது எவ்வளவு பெரிய நல்ல பாக்கியம், எவ்வளவு பெரிய அருமையான கிருபை பாருங்க. இந்த ராஜாவின் குதிரையில் ஏறுவது என்பது எதை காண்பிக்குதுன்னா, வாழ்க்கையில் இருக்கிற நுகம் முறிக்கப்படுவதை காண்பிக்கிறது, வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகள் அறுக்கப்படுவதை காண்பிக்கிறது. இந்த மொர்தெகாய் ராஜாவின் குதிரையில ஏறுகிற வரைக்கும் ஒரு அடிமையின் வேஷம் தரித்து இருக்கு. ராஜாவின் குதிரை ஏறுகிற வரைக்கும் அவன் காவலாளிகளோடு காவலாளிய போல இருந்தான். ராஜாவின் குதிரையில ஏறுகிற வரைக்கும் மொர்தெகாய் என்றால் யாருக்குமே தெரியாதவனாயிருந்தான். அப்போ இந்த ராஜாவின் குதிரையில ஏறின உடனே அவனுடைய பழமை உடைந்தது, அவனுடைய சுதந்திரம் சிறுமை மாறினது, அவனுடைய அடிமைத்தனம் விலகினது, அவனுக்கு ஜெயமும் வெற்றியும் வந்தது, ராஜ வஸ்திரம் கிடைத்தது, ராஜ குதிரை கிடைத்தது, ராஜ கிரீடமும் கிடைத்தது. அல்லேலூயா. அப்ப எனக்கன்பானவர்களே, இந்த ராஜா ஏறுகிற குதிரையில் நாம் ஏறுவதை எதை காண்பிக்கிறது? நம்முடைய வாழ்க்கைகளுக்கு நுகங்கள் உடைக்கப்பட்டு கட்டுகள் அறுக்கப்பட்டு நமக்கு கிடைக்கிற விடுதலையை காண்பிக்கிறது. ஒரு கர்த்தருடைய மனுஷனா, தேவனுடைய ஊழியக்காரனா, வசனத்தை போதிக்கிறவனா நான் சொல்றேன், ஓ உங்க கட்டுகளை அறுத்து, உங்க நுகங்களை முறித்து, உங்கள் சிறுமையை விளக்கி, இந்த மொர்தெகாயை எப்படி ராஜா ஏறுகிற குதிரையில் ஏற பண்ணினாரோ உங்களையும் அப்படி கர்த்தர் ஏற பண்ணுவார். அதில் சந்தேகமே இல்லை. கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவர். தேவனுடைய நாமத்துக்கு மகிமையும் தயவும் கிருபையும் உண்டாவதாக. கடைசியா இன்னும் ஒரு குதிரையை சொல்லிட்டு நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நாம் இதுவரைக்கும் அதிகமாய் தியானித்தராது இன்னும் ஒரு குதிரை. அந்த குதிரை எது? சகரியாவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 3வது வசனம். சகரியா 10:3 வாசிக்கிறேன், ஜெபத்தோடு கவனிங்கள். மெய்ப்பருக்கு விரோதமாய் என் கோபம் மூண்டது, கடாக்களை தண்டித்தேன். சேனைகளின் கர்த்தர் யூதா வம்சத்தாராகி தமது மந்தையை விசாரித்து அவர்களை யுத்தத்தில் தமது சிறந்த குதிரையாக நிறுத்துவார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பாருங்க, அந்த வார்த்தை அழகா சொல்லுது, அவர்களை யுத்தத்தில் தமது சிறந்த குதிரையாய் நிறுத்தும். அப்போ இங்கு சொல்லப்படுகிற குதிரையில 4வது குதிரை என்ன? சிறந்த குதிரை. கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே,
ஒரு தேவ பிள்ளை என்றாலே எந்த காரியத்திலும் சிறந்தவர்களாயிருக்கணும். நீங்க ஒரு வசனம் பேசுறீங்களா, வளவள தொளன்னு பேசக்கூடாது. இல்லாட்டி நீங்க எடுக்கிற வசனம் எப்போதும் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனமா இருக்கக்கூடாது. அவங்க சொல்ற வசனத்தை விட நீங்க சொல்ற வசனம் சிறந்த வசனமா இருக்கணும். உங்களோடு 4 பேர் ஜெபிக்கிறவங்களா இருக்காங்களா, நீங்க அங்க ஜெபிக்கிறீங்களா, நல்லது, நல்லா ஜெபம் பண்ணுங்க, கூடி ஜெபம் பண்ணுங்க, ஒன்னா ஜெபம் பண்ணுங்க, அவசியம் தான். ஆனா உங்க ஜெபம் எப்படி இருக்கணும், அங்க இருக்கிற மற்றவங்களை விட உங்க ஜெபம் சிறந்த ஜெபமா இருக்கணும். திடீர்னு உங்க ஊழியக்காரர் கூப்பிட்டார், பாஸ்டர் சொல்லிட்டார், ஏமா இது எடுங்க, இன்னைக்கு இந்த இடத்துல நீ தான் பேசணும், இது உடனே பிரசங்க ஆயத்தமாகும், நேரம் வந்துருங்க, வந்து செய்து கொடுங்கன்னாக்கா சரி என்று மறுப்பு சொல்லாமல், தயக்கம் இல்லாமல், கூச்சப்படாமல் உடனே வசனத்தை வாசித்து தியானித்து உடனே செய்திக்கு உடனே வரணும். வர்றது மட்டும் இல்லாம சோத்திர கதங்கதையா கத்திரிக்காய் என்பதை போல தெரிஞ்சதையும் சோத்திர பாரம்பரியத்தை சொல்லிக் கொண்டிருக்காம நீங்க பண்ணுகிற பிரசங்கமே ஒரு சிறந்த பிரசங்கமா இருக்கும். நல்ல வேதத்தின் ஆழ்த்துவம் நிறைந்தவர். இன்னைக்கு நம்முடைய ஊழியத்துல இருட்டோட ஜெபத்துல அநேகருக்கு வாய்ப்பு கொடுக்கும். அதுல இருட்டோட ஜெபத்துல நான் இல்லாத போது ஊழியம் செய்து கூட 2 பேர் இருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எடுக்கிற சத்தியங்களும் வசனங்களும் எல்லாருக்கும் ஏற்றதாகவும் எல்லாருக்கும் பிரியமானது மட்டும் இல்லை. அவங்க சோத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சில என்கிட்ட விசுவாச மக்கள் போன் பண்ணி சொல்றாங்க, இதை எடுத்தாங்க பாஸ்டர், இதை சொன்னாங்க, ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு பாஸ்டர், நல்லா இருந்துச்சு பாஸ்டர். எப்போ நான் கூட்டத்துக்கு வராத போது எனக்கு பதில் பிரசங்கிக்கிறோட பிரசங்கம் அன்னைக்கு வந்தவர்களை ஆச்சரியப்பட வைக்கிறது. அது அவங்களே சாட்சியா சொல்றாங்க. அப்போ தேவன் அவர்களை ஒரு சிறந்த குதிரையாய் மாற்றி இருக்கு. அதை போல ஒரு தேவ பிள்ளை, ஒரு கர்த்தருடைய பிள்ளை, ஒரு ஊழியக்காரர், ஒரு போதகர், ஒரு விசுவாசி எப்படிப்பட்டவளா இருக்கணும், ஒரு சிறந்த குதிரையா இருக்கணும். நானும் குதிரை பாருங்கள், நானும் வளர்த்தியா இருக்கிறேன் பாருங்க, என் உடம்பு வலுவலுன்னு இருக்குன்னு பாருங்க, என்னையும் எல்லாரும் பார்க்கிறாங்க பாருங்க என்று சொல்லி பார்வைக்குரிய குதிரையாய் அல்ல, எல்லார் வாயும் சொல்லக்கூடிய ஒரு சிறந்த குதிரையாய் இருக்க வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். சோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை இருந்துச்சு. ஆனா அந்த மகிமைக்கு பேர் என்ன தெரியுமா? அந்த மகிமைக்கு பேரு சிறந்த மகிமன் தான் இருக்குது. சங்கீதத்தின் புஸ்தகம் 145 சங்கீதம் 5 வசனம், சங்கீதம் 145:5 வாசித்தா உம்முடைய சிறந்த மகிமை பிரதாபத்தி. அப்போட மகிமையே எப்படிப்பட்டதா இருக்குது? சிறந்ததா இருக்கிறது. அப்போ அவருடைய மகிமை சிறந்ததுனாக்கா அந்த மகிமையை பெற்று நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? சிறப்பானதா இருக்கணும். நாம் கொடுக்கிற விளக்கம் சிறப்பானதா இருக்கணும். நம்மை நம்பி வருகிற ஜனங்களுக்கு நாம் சிறந்த நிவாரணத்தை கொடுக்கிறவங்களா இருக்கணும், சிறந்த சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறவங்களா இருக்கணும். அப்ப இங்க 4வது ஒரு குதிரையை பார்க்கிறோம், சிறந்த குதிரை. இந்த சிறந்த குதிரை அல்லது சிறந்தது என்கிற அனுபவம் எதை காண்பிக்கிறது? தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், தானியேல் 1:3 வாசிக்கிறேன். சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமை உள்ளவர்களுமாகிய சில வாலிபர்களை கொண்டு வரும். இந்த சிறந்த குதிரை அல்லது சிறந்தது என்பது எதை காண்பிக்கிறது? அந்த தானியேல் 1:3 சொல்லுது, ஞானத்தில் சிறந்திருப்பது, கொடுத்த வேலையிலே தேறி இருப்பது, 3வது அறிவிலே சிறந்திருப்பது, 4வது கல்வியில் சிறந்திருப்பது, 5வது நிபுணத்துவத்தில் சிறந்திருப்பது, 6வது அரண்மனையிலேயே எல்லாரை விட சிறந்திருப்பது. சிறந்த குதிரை என்பது இந்த 6 அடையாளங்களை உடையது.
இப்போ இந்த வார்த்தையை கேட்கிறீங்கள, இந்த தானியேல் 1:3 படி உங்க ஞானம் சிறந்த ஞானமா இருக்குதா? நீங்க தேறினவர்களா இருக்கீங்களா? உங்க அறிவு சிறந்த அறிவா இருக்குதா? உங்க கல்வி சிறந்த கல்வியா இருக்குதா? கொடுக்கப்பட்ட வேலையில எடுக்கிற காரியத்துல நிபுணரா இருக்கிறீங்களா? நல்ல அரண்மனையில் இருக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்களா? ரொம்ப முக்கியமா திறமை உள்ளவர்களா இருக்கிறீங்களா? இந்த சிறந்த குதிரைக்கு இந்த 6 அடையாளங்கள் நிறைந்திருந்தது மகனே, மகளே. அதனாலதான் அது சிறந்த குதிரை. வாழப்பாரு நல்ல மொசு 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 மொசுன்னு இருக்கு, காலப்பாரு நல்ல வளர்த்தியா இருக்குது, கழுத்தப்பாரு நிமிந்து பாக்குது, கண்ணப்பாரு நேரா பாக்குது, வாயப்பாரு அசப்போட்டுக்கிட்டே இருக்குது, பாதத்தை பாரு டான்ஸ் ஆடிட்டே இருக்குது, உடம்ப பாரு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு. ஒரு குதிரைனாக்கா வெளியில பார்க்கறதுக்கும் சிறந்ததா, அது செயல்பாட்டிலும் சிறந்ததா இருக்கிறதுக்கு பேர் தான் குதிரை. அந்த குதிரைக்கு இத்தனை கண்ணு, காது, அதோட பாதம், அதோடைய காலு, அதோடைய கழுத்து, அதோட உடம்பு, இதெல்லாம் சிறப்புனாக்கா ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையில ஓசுதுர ஞானம் சிறப்பா இருக்கணும், தேறுதல் சிறப்பா இருக்கணும், அறிவு சிறப்பா இருக்கணும், கல்வி சிறப்பா இருக்கணும், நிபுணத்துவம் சிறப்பா இருக்கணும், அரண்மனை ஜீவியம் சிறப்பா இருக்கணும், நல்ல திறமையும் சிறப்பா இருக்கணும். இதுதான் கர்த்தரால் நடத்தப்படுகிற தேவ பிள்ளைக்குரிய ஆசீர்வாதம். இந்த சிறந்த குதிரையா உங்களுடைய வீட்டுக்காரர் இருக்காரான்னு பாருங்க. இந்த சிறந்த குதிரையா உங்க மனைவி இருக்காங்களான்னு பாருங்க. இந்த சிறந்த குதிரைய போல உங்களுடைய பிள்ளைகள், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ இருக்காங்களான்னு பாருங்க. இந்த சிறந்த குதிரைய போல உங்களுடைய மருமகனா இருந்தாலும் சரி, மருமகளா இருந்தாலும் சரி, சிறந்த குதிரையா இருக்காங்களான்னு பாருங்க. அவங்களும் ஒரு மனிதர் தான். ஆண்டவர் அவங்களையும் உங்களோட வச்சிருக்கார், உங்களையும் அவங்களோட வச்சிருக்கார். அப்போ நீங்க சிறந்தவங்களா மாறுனீங்கன்னா உங்களோட இருந்தவர்களும் சிறந்தவர்களாய் மாறி விடுவார். சிறந்த குதிரைக்கு 6 அடையாளத்தை சொன்னேன், சிறந்த மனிதர்களுக்கு 6 அடையாளத்தை சொன்னேன். நீங்க குதிரையா மாறினாலும் சரி, மனுஷனா மாறினாலும் சரி, குதிரையா மாறினா தோற்றத்திலே உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். மனிதனா இருந்து சிறந்தவங்களா மாறினாக்கா ஞானத்திலும் அறிவிலும் புத்தியிலும் நிபுணத்துவத்திலும் திறமையிலும் நீங்க சிறந்தவங்களா மாறுவீங்க. ஆக மொத்தம் என் தேவன் உங்களை சிறந்தவர்களாய் மாற்ற வேண்டும். அந்த நல்ல ஒரு கிருபையை ஆண்டவர் கொடுக்கணும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவை. முதலாவது பார்த்தோம் ரத குதிரை. அது தான் மட்டும் ஓடுவது அல்லாமல் மற்றவர்களையும் ஏற்றிக்கொண்டு ஓடக்கூடியது. 2வது பார்த்தோம் கர்த்தர் நல்லவை, பாய்கிற குதிரை. அது மௌனமாயிருப்பதில்லை, சும்மா இருப்பதில்லை, தீவிரமாய் போகக்கூடிய யுத்தத்துக்குள் பாயக்கூடியது. 3வது பார்த்தோம் ராஜா ஏறுகிற குதிரை. அது நுகங்கள் முறிக்கப்படுகிறதையும் கட்டுகள் அறுக்கப்படுகிறதையும் குறிக்கிறது. 4வது பார்த்தோம் சிறந்த குதிரை. இந்த சிறந்த குதிரை எதை குறிக்கிறதுனா அது பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பதை காண்பிக்கிறது. நாம் சிறந்தவர்களாய் மாறினால்தான், சிறப்பு வாய்ந்தவர்களாய் உருவாக்கப்பட்டால்தான் பரலோகத்துக்குள் நுழைய முடியும். ஞானஸ்நானம் என்கிற சிறப்பு, பரிசுத்தாவின் அபிஷேகம் என்கிற சிறப்பு, மனம் திரும்புதல் ரட்சிப்பு என்கிற சிறப்பு, ஆண்டவருக்காய் சாட்சியாய் வாழ்கிறது என்கிற சிறப்பு, கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறார்கள் என்கிற சிறப்பு, ஆண்டவருக்காய் நிலைத்து நிற்கிறோம் என்ற சிறப்பு,
இப்படிப்பட்ட சிறந்த அனுபவம் நமக்குள்ள இருந்தா நாமும் அந்த சுதந்திரம் ராஜ்யத்தை சுதந்திரிக்கிற சிறந்த குதிரையாய் மாறுவோம். என் தேவனாகிய கர்த்தர் அந்த குதிரைக்கு இருக்கிற அழகான நீளமான கழுத்தை, அருமையான முகத்தை, நல்ல கூரிய கண்களையும், உயரமான கால்களையும், அற்புதமான உடலையும் எப்படி இதெல்லாம் கர்த்தர் குதிரைக்கு கொடுத்தாரோ உங்களுக்கும் அதை கொடுப்பாராக. சிறந்த மனிதர்களுக்கு நல்ல ஞானம் இருந்தது, அறிவு இருந்தது, நிபுணத்துவம் இருந்தது, திறமை இருந்தது, உங்களுக்கும் அதை கொடுப்பாராக. ஆக மொத்தம் அந்த சிறந்த குதிரையாய் மாறுவோம். ஸ்தலத்திலேயே ஸ்தலம், சிறந்த ஸ்தலம் பரலோக ஸ்தலம். அந்த பரலோக ஸ்தலத்தை நாம் சுதந்திரிப்போம். இருக்கிற இடத்துல கண்களை மூடி எல்லாரும் ஒப்பு கொடுத்து எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். உற்சாகமாய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள நல்ல பரமபிதாவே, நல்ல அருமையான இந்த இரவுக்கு இரவு ஜெபத்துக்காக ஸ்தோத்திரம். யாக்கோபு 3:3 கர்த்தர் கொடுத்து குதிரைகள் என்று கர்த்தர் சொல்லி அதிலே நல்ல ரத குதிரையை குறித்து கர்த்தர் எடுத்துரைத்து அநேகரை இழுத்து சொல்லுகிறது, அநேகரை சுமந்து சொல்லுகிறதுமான ஒரு ரத குதிரையாய் எங்களை மாற்றினதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இரண்டாவதாக பாய்கிற குதிரை என்று சொல்லி விடாய்த்து போய், சோர்ந்து போய், தளர்ந்து போயிராதபடி கர்த்தருக்காக தீவிரிக்கிற பாய்கிற குதிரையாய் நீ மாற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம். மூன்றாவதாக ராஜா ஏறுகிற குதிரை என்று சொல்லி நுகங்களை முறித்து, கட்டுகளை அறுத்து, விடுதலையை கொடுத்து ஒரு ராஜ மேன்மையை தருகிறவர் அல்லவா. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருத்தர் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜீவித்தில் இருக்கிற எல்லா கட்டுகளும் அறுக்கப்படுவதாக, எல்லா சங்கிலிகளும் முறிக்கப்படுவதாக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்வாங்கு வாழ்வு ராஜா ஏறுகிற குதிரையாக உயர்த்தப்படட்டும். எல்லாவற்றை விட சகரியாவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 3வது வசனத்தின்படி இதோ உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இதை செய்தி கொடுத்த நானும் கூட ஒரு சிறந்த குதிரையாய் மாற்றுவீரா. அந்த சிறந்த குதிரையை போல எங்களை உருவாகும். உமக்காக உம்மை தேவனை போல மாற கர்த்தர் உதவி செய்யும். இந்த செய்தி உடைய பிள்ளைகளை தொட்டதற்காக நன்றி. இன்னும் கிருபை நான் நடப்போம். இந்த ராத்திரி நேரத்தில் இந்த பிள்ளைகளுக்கு 5 நித்திரைத்தாரும் அதிகாலை இருட்டோடு ஜெபத்திலே கலந்து கொள்ளவும், நாளைக்கு ஆண்டவரின் நாள் முழுவதும் ஜெபாராதில் கலந்து கொள்ளவும் இந்த பிள்ளைகளுக்கு உதவியும் தயவும் பாராட்டும். தாழ்த்தி ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.